மை சேனல். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பிங்கி ரோஸ் கிரியேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி கொக்கோ பவுடரை வச்சு சாக்லேட் சிரப்பு எப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலையே பண்ணிக்கலாம். சாக்லேட் சிரப்லாம் வந்து கடையில் போய் வாங்கினீங்கன்னா ரொம்ப வந்து ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம இப்போ ஹோம்மேடாக வீட்டிலே எப்படி பண்ணலான்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம கொக்கோ பவுடர் வந்து 3 ஸ்பூன் எடுத்துக்குவோம். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 கிராம் இருக்கும். இதை எடுத்துக்குவோம் 3 ஸ்பூனு. நான் இப்போது இந்த கப்பால் 3 கப்பு வந்து சுகர் எடுத்துக்கிறேன். இது வந்து பொடி பண்ணாத சுகரு. நம்ம இன்னொரு கப் போட்டுக்கலாம். இன்னொரு கப் போட்டுக்குவோம். நம்ம இதை வந்து சுகரை நல்லா எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு 2 பிஞ்ச் வந்து சால்ட்டு போட்டுக்குவோம். இதில் 1 ஸ்பூன் வந்து ஆல் பர்பஸ் பவுடர் போட்டுக்குவோம். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், கட்டி இல்லாமல். இப்போ நம்ம எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இப்போது இதில் நான் 600 மில்லிலிட்டர் வந்து தண்ணி போட்டிருக்கிறேன். 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் வந்து 200 மில்லிலிட்டரில் 3 டம்ளரு. இப்போ நாம் 300 மில்லிலிட்ரு தண்ணி வச்சுருக்குறோம். இது நல்லா வந்து சூடாகட்டும். தண்ணி வந்து கொஞ்சம் சூடாயிடுச்சு. நம்ம இதை விஸ்கு வச்சு செஞ்சோம்னா கட்டி இல்லாமல் வரும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இதை நம்ம நல்லா போட்டுக்கலாம். இதை நல்லா சுகர் வந்து நம்ம பொடி பண்ணாமல் போட்டதுனால நல்லா கரையணும். நாம் இதை கட்டி இல்லாமல் நம்ம கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணும். கட்டி பிடிச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஆல் பர்பஸ் பவுடர் போட்டுக்கனால கொஞ்சம் கட்டி பிடிக்கும். நல்லா கிண்டிகிட்டே இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். இது இப்போது நல்லா 15 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா அந்த சிரப்பு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நம்ம இதுக்கு மேலே நம்ம கொதிக்க விட்டோம்னா ரொம்ப கெட்டியாகிடும், நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிப்போம். அது கொஞ்சம் ஆஃப் பண்ணி ஆறணும்னு இன்னும் கொஞ்சம் இது திக்காகிடும். நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போது நம்ம சாக்லேட் சிரப்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்ததை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.